சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஜிலேபி மீன் எடுத்து வச்சுட்டோம். இதை வந்து எப்படி ரோஸ்ட் பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம 1.5 ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கலருக்காக கொஞ்சம் கேசரி பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம 2 ஸ்பூன் லெமன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுறலாம். இதை நல்லா அப்ளை பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம இந்த மீனை பொரிச்சு எடுத்துருக்கலாம். நம்ம இன்னைக்கு மீன் ரோஸ்ட் எப்படி பண்ணலான்னு பார்த்தோம். இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ஜோ குக்கிங் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.